ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ஸ்மைல் வித் சங்கீத். இன்றைக்கி எங்கே வந்துருக்கோம்னா, இந்த கூட்டத்தை பார்க்கும்போது தெரியும் எல்லோரும் வந்துட்டு இஃப்தார் ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. எங்கன்னு ஃபேமஸ்ன்னு உங்களுக்கே தெரியும், மன்னடி அங்கப்பன் நாயகன் ஸ்ட்ரீட் தான் வந்திருக்கோம். இங்கே வந்தது வந்து 8 மணி. சரி, ரொம்ப கூட்டமாக இருக்குது ஈவினிங் சொல்லி தான் நான் 8 o'clock வந்திருக்கேன். 8 o'clock இவ்வளோ கூட்டம் இருக்குன்னா பார்த்துக்கங்க. என்னோடய வீடியோஸை பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரி தான், சப்ஸ்கிரைப் பண்ணாதான் மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தா நான் என்னமோ ஒரு திருவிழாவுக்கு வந்த மாதிரி இருந்து அப்படி ஒரு கூட்டம் கேட்கவே வேணாம். இப்போ வந்து கூட்டம் கம்மின்றாங்க. இன்னும் நான் 5-6 மணிக்கெலாம் வந்தேன்னா அப்போ வந்து நிற்க கூட இங்கே இடம் இருந்திருக்காது. அவ்வளோ கூட்டம் இருக்கும், எதுவும் வாங்கியே இருக்க முடியாது. இங்கே வந்து நிறைய ஸ்நாக்ஸ் வச்சுருந்தாங்க. இப்போ வந்து கம்மி தான் இருக்குது. எனக்கு இதுவே வந்து அதிகமாக தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு இஃப்தார் ஸ்நாக்ஸ் வந்து சொல்லும் போது எல்லோரும் ஃபஸ்ட்டு வீடியோ போடும் போது எல்லோரும் என்ன சொன்னாங்க, 30 rupees 40 rupees சொன்னாங்க. இப்போ வந்துட்டு ப்ரைஸ் ஏற்றிட்டாங்களா தெரில. நான் போயிருக்கும் போது நான் 2 days பிஃபோர் தான் போயிருந்தேன். இது வந்து எல்லாமே வந்து 50 rupees உங்களுக்கு. எந்த அதே மாதிரி ஏகப்பட்ட ஷாப் இருக்குது. இதில் வந்து நிறைய பேர் வந்து ஃபிர்தோஸாக சொல்லியிருந்தாங்க. நான் அங்கேயும் ட்ரை பண்ணியிருந்தேன். அந்த பக்கத்தில் ட்ரீம் லேண்டுன்னு ஒரு ஷாப் வந்து அங்கேயும் ட்ரை பண்ணியிருந்தேன். அந்த நியூ ஃபிர்தோஸ் வந்து அதுலேயும் ட்ரை பண்ணியிருந்தேன். நிறைய வெரைட்டி வாங்கி ட்ரை பண்ணியிருந்தோம். இதுவே எனக்கு எக்கச்சக்க வெரைட்டி மாதிரி இருந்தது. நிறைய சூடாக போட்டு கொடுத்து தான் நான் எது சூடாக போடுறாங்களோ அது மட்டும் தான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். சில ஷாப்பில் எல்லாம் காலி ஆகிடுச்சு, சில ஷாப்பில் போட்டுருந்தாங்க. எனக்கு வந்து ட்ரீம் லேண்டில் கிடச்சிது. இங்கே வந்து கிறிஸ்பி சிக்கன், அங்கமா சிக்கன், லாலிபாப் சிக்கன், சிக்கன் டிக்கா அப்படின்னு வெரைட்டி வச்சுருந்தாங்க. இதில் வந்து சில ஷாப்பில் வந்துட்டு ப்ரான் அண்ட் ஃபிஷ் டிக்காலாம் கூட அவைலபிள் இருந்தது. ஆனால் நான் ட்ரை பண்ணல சீ ஃபுட்டு. நான் வந்து சிக்கன் ட்ரை பண்ணியிருந்தேன். இங்கே வந்து பீஃப் கூட இருக்குன்னாங்க. ஆனால் பீஃப் நான் ஆர்டர் பண்ணல. அங்கம்மா சிக்கன் அப்படின்னு எக்கச்சக்க வெரைட்டி வச்சுருக்காங்க. நம்ம எதை வாங்குறதுனே தெரியல. அப்போ கூட அவ்வளோ கூட்டம் வந்துகிட்டே இருந்தாங்க. எங்கே வந்து லாங்கில் தான் வந்தேன். நானே வந்து 2-வீலரை வந்து கொஞ்சம் லாங்காக பார்க் பண்ணிட்டு தான் வந்திருந்தேன் நான். இங்கே வந்து ஜூஸு அப்படின்ட்டு எக்கச்சக்க வெரைட்டி இருக்குது. நீங்கள் எது வேணாலும் வாங்கிக்கலாம். டிக்காஸ்லேயே அவ்வளோ நல்லாயிருக்கு. ப்ரான் டிக்கா, போர்க்கு, பீஃப்னு சொல்லி ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. ஃபிர்தோஸை நிறைய ட்ரை பண்ணியிருந்தேன் நான். ரோஸ் மில்க்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. நான் அதையும் ட்ரை பண்ணேன். நான் ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு எங்கெங்கே என்ன இருக்குன்னு அதுக்கப்புறம் தான் நான் வாங்க ஆரம்பித்தேன். வாங்கிட்டு ஒன்று ஒன்றா ட்ரை பண்ணேன். ஹலீம் இருக்குது. செம்ம வெரைட்டி வச்சுருக்காங்க இந்த வாட்டி இஃப்தார் ஸ்நாக்ஸு. ஆனால் ரஷ்ஷு தான், கொஞ்சம் பார்த்துக்கோங்க, ரொம்ப கூட்டம் இருக்குது. ஜூஸ் வெரைட்டி எல்லாமே வந்து 50 rupees சொல்லியிருந்தாங்க. அலீம்லாம் வந்து 120, 115 ஒரு ஷாப்புக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு ப்ரைஸ் வந்து கொஞ்சம் டிஃபர் ஆச்சு. பாதாம்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் வந்து சிலது தான் ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்லான்னு முடிவு பண்ணிட்டு சிலது மட்டும் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இங்கே வந்து நிறைய ஜூஸ் வெரைட்டியும் அவைலபிள், ஸ்வீட் வெரைட்டியும் அவைலபிள் இருக்குன்னாங்க. இப்போ இந்த ரோடு வந்து அவ்வளோ ஒரு திருவிழா மாதிரி ஆகிடுச்சு. அவ்வளோ கூட்டம் வந்துகிட்டே இருக்காங்க. இங்கே வந்து சமைச்சு போட்டுகிட்டே இருக்காங்க. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே நல்லா தான் இருக்குது. ஆனால் சூடாக வாங்கினா தான் அது சாப்பிட டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் ஆறி போனது வாங்கியிருந்தால் கண்டிப்பாக அதை வாயிலே வைக்க முடியாது. ஏன்னா இது எல்லாமே ஆயில் ஃப்ரை. அதனால் ஆயில் ஃப்ரைன்னும் போது அது கிறிஸ்பியாக சாப்பிடும் போது அந்த டேஸ்ட் வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த ஸ்ட்ரீட்டில் தான் வந்து ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. மன்னடி ஸ்ட்ரீட்டில் கூட வச்சுருக்காங்க. அங்கே வந்துட்டு அங்கங்கே சில ஷாப் இருக்கும். ஆனால் இங்கே இந்த அங்கப்பன் நாயகன் ஸ்ட்ரீட், இந்த மசூதி பக்கத்தில் வந்துட்டு செம்ம வந்து ஒரு திருவிழா மாதிரி ஒரு ஐப்பாக சூப்பராக இருக்குது. சரியான ரஷ் இருக்குது. பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கூட்டம் பாருங்கள். இப்போ வந்து 8:30 ஆகுது உங்களுக்கு டைமு. நான் வாங்கினது எல்லாமே வந்து கிறிஸ்பி சிக்கன்னு, சிக்கன் லாலிபாப் அண்ட் சமோசா, சீஸ் பால் அப்படின்னு சொல்லிட்டு ரோஸ் மில்க்கு எக்கச்சக்க வெரைட்டி வாங்கியிருந்தேன். எல்லாமே சூடாக போட்டு தான் நான் வாங்கினேன். நல்லா கிறிஸ்பியாக இருந்தது. அதனால தான் அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நீங்கள் சூடாக பொறுக்கிறத வாங்க. ஏற்கனவே பிடிச்சிருக்கிறது வந்து கொஞ்சம் கிறிஸ்பி கம்மியாக இருக்குது. சிக்கன் டிக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஃபிஷ் ப்ரான்லாம் நான் ட்ரையே பண்ணல. வந்து ஜூஸ் வெரைட்டியில் எக்கச்சக்க வெரைட்டி வச்சுருந்தாங்க. அதில் வந்துட்டு இளநீர் இருந்துச்சு, வாட்டர்மெலான், ரோஸ் மில்க்கு அப்படின்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு எல்லாமே. நீங்கள் எது வேணுமோ நம்ம வாங்கிக்கலாம். அண்ட் சில ஷாப்பில் வந்து கோலி சோடா கூட அவைலபிள் இருக்குது. நான் வந்து ரோஸ் மில்க் வாங்கியிருந்தேன். அந்த ரோஸ் மில்கில் உள்ளே வந்து செம்மையாக இருந்தது. அந்த ஜெல்லிலாம் போட்டு வேறு லெவலில் இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் ரோஸ் மில்க் வந்து வாங்கி ட்ரை பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு நான் ட்ரை பண்ணிட்டு வந்து சமோசா ட்ரை பண்ணலான்னு சமோசா வாங்கி ட்ரை பண்ணேன். ரொம்ப நல்லா இருந்தது. மட்டன் சமோசா வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு கிறிஸ்பி சிக்கன் வாங்கியிருந்தேன். கிறிஸ்பி சிக்கன் நல்ல கிறிஸ்பியாக இருந்தது. ஏன்னா நான் சூடாக வாங்கியிருந்தேன். சரியான ஹாட்டாக இருந்துச்சு. அப்புறம் லாலிபாப் சிக்கன், அங்கம்மா சிக்கன் சொல்லி ட்ரை பண்ணேன். சீஸ் பால் வந்துட்டு வேறு லெவல் சீஸ் வந்து உள்ளே வச்சுருந்தாங்க. நல்லா உள்ளே கடிக்கும் போது அந்த சீஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது.
நியூ ஃபிர்தோஸ்லேயும் வந்து நிறைய ஸ்நாக்ஸ் வச்சுருந்தாங்க. இப்போ வந்து ரொம்ப ஃபேமஸாக இஃப்தார் ஸ்நாக்ஸ் வந்து இங்கே போயிட்டுருக்கு. நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மல் ஃபிர்தோஸ் வந்து ரெகுலராகவே வந்து இவங்க ஸ்நாக்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்களாம். லாஸ்ட்டு ஃபினிஷிங் டச் வந்து ரோஸ் மில்க் வாங்கி சாப்பிட்டேன். ரோஸ் மில்க்கு தான் அடி தூள் சொல்லுவாங்க. எனக்கு இந்த வெயிலுக்கு வந்து அது குடிக்கும் போது தான் அவ்வளோ சூப்பராக இருந்தது. கூட்டத்தில் அதுவும் என்னால் அதுக்கு மேலே நிற்க முடியல. நான் இந்த ஃபிர்தோஸ்லேயும் நிறைய ஸ்நாக்ஸ் அவைலபிளுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மசூதி பக்கத்தில் வந்துட்டு ஒரு ஃபிர்தோஸ் இருக்குது. இந்த ஃபிர்தோஸில் வந்து எப்போவுமே உங்களுக்கு வந்து இஃப்தார் முடிஞ்சாலும் ரம்ஜான் முடிஞ்சாலும் இவங்க வந்து ரெகுலராகவே இந்த ஸ்நாக்ஸ் போட்டுட்ருக்காங்களாம். இந்த கூட்டத்தில் வர பிடிக்காதவங்க நீங்கள் நார்மல் டைமில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே எல்லாமே கிடைக்கும்னு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் கண்டிப்பாக சந்திப்போம். லவ் ஆல் சவால். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். பாய்.